மச்சான் கொஞ்சம் அர்ஜென்ட், கால் பண்ணு. அர்ஜென்டா? என்னன்னு கேட்போம். ஃபோன் பண்ண சொல்லிட்டு எடுக்காம என்ன பண்றான்? சொல்டா. டேய், ஃபோன் பண்ண சொல்லிட்டு ஏன்டா எடுக்காம இருக்கிற? அது ஒன்றும் இல்லைடா, ரிங்டோன் வச்சேன், அது நல்லா இருக்கா இல்லையான்னு கேட்கறதுக்காக கால் பண்ணேன்டா, வேற ஃபோன் இல்லையா, அதான் ஒன்றை பண்ண சொன்னேன். டேய் ஏய், அப்புறம் இன்னொரு 5 நிமிஷம் கழிச்சு கூப்பிடு, ஏன்னா கால் டியூன் வைக்க போறேன், அது நல்லா இருக்கா இல்லையான்னு கேட்டுட்டு சொல்லு, ஓகேவா? நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?